இல்லை, இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நியூ ஹாலண்டில் 3230 ப்ளஸ் எடுத்து வந்திருக்கோங்க. இது வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2018 மாடலுங்க. வண்டி ரெஜிஸ்டர் ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2019 ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டியோட இருக்கிற நிலைமைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. டயரோட ஸ்டேட்டஸ்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 டயரும் கம்பெனி டயரு. வண்டியிலே அப்போலோ டயர் தான் வண்டியில் கிடக்கு. வண்டியோட டயரோட பட்டன் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 80% இருக்கும். அந்தளவுக்கு வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி 5 வருஷம் அந்தளவுக்கு ஒன்றும் ஓட்டம் இல்லை. சொந்தத்துக்கு மட்டும் ஓட்டிட்டு அப்படியே வண்டி நிப்பாடி தான் சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. வீடியோவில் தெளிவாக ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வண்டியோட சுச்சுவேஷன் தெரியும். வண்டி கூட கஸ்டமர் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஊக்குப்பெட்டு டாப்பு சேர்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வண்டி யாரும் எடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்கும். ஓகேங்களா? இதே வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா MF 241 எடுத்து வந்திருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட நேற்று ஒரு கஸ்டமர் இந்த வண்டி இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. MF அவங்க ஒரு வேளை பார்த்தாங்கன்னாக்கா அவங்க கால் பண்ணி கேளுங்க கஸ்டமர்கிட்ட. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெளிவாக இருக்குது. 4 டயருமே. வண்டி மாடல்னு பார்த்தீங்க. அப்புறம் நியூ ஹாலண்டுக்கு வண்டி ரேட்டு சொல்ல மறந்துட்டேன். நியூ ஹாலண்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 32 மாடலு. அது ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4,50,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து தரதாக சொல்லியிருக்காங்க. ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கால் பண்ணி பேசுங்க. இப்போ MF பார்த்தீங்க அப்படின்னாக்கா வண்டி 2009 மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 241 2009 மாடலு. வண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. இன்ஜின்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க கஸ்டமரு. டயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 80+ இருக்கும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல நிலமையில் இருக்குது. கம்பெனி டயர் தான் போட்டிருக்காங்க. MRF டயரு. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கஸ்டமர் கேட்குற ரேட்டு, இந்த MFக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 190 கேட்குறாரு. அதில் ஒரு 5-10 அனுசரித்து ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், கால் பண்ணி பேசுங்க. வண்டியோட மேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னா சொல்ல முடியாது, ஓரளவு நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும். வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே உழவில் ஓட்டலாம், ஒன்றும் இல்லை. வண்டி ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டி தான் இது, செலவு இருக்கிற வண்டியெலாம் கிடையாது. வண்டி ஓடிக்கிட்டு இருக்க வண்டி தான். வண்டி நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா குட்டியர் டயர் தான் போட்டிருக்காங்க. ஐடியா இருந்துச்சுனாக்கா கால் பண்ணி பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் வண்டி தேவைப்பட்டாக்கா வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
சப்போஸ் அவங்க பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்தாக்க கஸ்டமர்கிட்ட பேசி ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து வண்டி எடுத்துக்கட்டும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம எந்த லெவலில் அந்த வண்டியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு இது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அதே வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சோனாலிக்கா அடுத்து வந்திருக்கோம். 7503 டிஐ மாடல் தான். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2008 மாடலு. வண்டி ஓரளவு நல்லா இருக்குங்க. இன்ஜின்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. மர்காடெல்லாம் அடித்து தான் போட்டிருக்காங்க. வந்த மர்காடெலாம் கிடையாது. மர்காடெலாம் வேலை பார்த்து போட்டிருக்காங்க. வண்டி கூட கஸ்டமர் கொடுக்குறது டாப்பு கொடுக்குறதா தான் சொல்லியிருக்கிறாரு. ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். கால் பண்ணி பேசுங்க. கம்பெனி பம்பரு அன்றைக்கி எங்கன்னா ரஸ்ட்டு இருக்குது. ஒரு 2 வண்டி அடிபட்டிருக்கும். பேனட்டு பார்த்தீங்கன்னா டெண்டு இருக்குது. டாப் இருக்கிற கண்டிஷன்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவங்க இப்படி அடித்து தான் இருக்குது. வண்டி எடுத்து ஆனால் இன்ஜின் ஓட்டலாங்க. வண்டி இன்ஜின் ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 டயரும் ஒரு 40% இருக்கும். ரொம்ப இதாக இருக்கும்லாம் கிடையாது. சும்மா ரூட்டு மேட்சுக்கு கொஞ்ச நாள் ஓட்டி இருந்துட்டு உரம் கட்டிக்கலாம். உழவு ஓட்டுறதா இருந்தால் கூட ஓட்டலாம். உழவு ஓட்டணுன்னா கொஞ்சம் செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்துட்டு நீங்கள் உழவு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கால் பண்ணி பேசுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 180 சொல்கிறாங்க. ரேட்டு ஒரு 5-10 அனுசரித்து ஆகும். ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசுங்க. வண்டி ஓரளவு வேலை பார்த்துருக்காங்கங்க. சுத்தமாக இது இல்லைன்னா சொல்ல முடியாது. வண்டி ஓரளவு வேலை பார்த்துருக்காங்க. அவுட்லுக் வெளியில் தான் கொஞ்சம் மேனி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்ஜின்லாம் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு கஸ்டமரு. இப்போ கொடுக்குற காசுக்கு வண்டி ஒர்த்தானாக்கா வண்டி இன்ஜின் ஒர்த்து தான். ஓகேங்களா? அதனால் ஒன்றும் பயப்படாமல் எடுக்கலாம். கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வண்டி எதுவும் இருக்குது சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.